மக்களே, உங்க காரோட ஏசி ஃபில்டர்லயும் இந்த மாதிரி குப்பையா இருக்கா, இல்ல காருக்குள்ள சில்லுன்னு ஏசி காத்து வராம புஷ்ஷுன்னு அனல் காத்தா வருதா? நான் சொன்ன இந்த ப்ராப்ளம்லாம் என் ஃப்ரெண்டு கார்லயும் இருக்குன்னு இவங்க கிட்ட காரை கொண்டு போனா கேஸ் லீக் ஐடென்டிஃபை பண்ணி லீக்க உடனே அரெஸ்ட் பண்ணி கேஸையும் ஃபில் பண்ணி ஃபில்டரையும் சேஞ்ச் பண்ணி 10 நிமிஷத்துல காருக்குள்ள வந்த அனல் காத்த சில்லுன்னு அண்டார்டிகால வர ஜன்னல் காத்தா மாத்தனவங்க தான் வேலூர் ஓல்டு பைபாஸ் ரோட்ல MRF டயர்ஸ்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துல லொகேட் ஆயிருக்க மதீனா ஆட்டோ AirCon சர்வீசஸ். இவங்க காரு, ஜீப், வேன், பஸ்னு இம்போர்ட்டட்ல ஆரம்பிச்சு இந்தியன் வெஹிக்கிள்ஸ்னு எல்லா மாடல்ஸையும் பல வருஷமா ஏர் கண்டிஷனிங் சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வண்டியில இருக்கிற ஏசி ரிலேட்டட் எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, பெஸ்ட் இன் கிளாஸ் சர்வீஸ் அஃபோர்டபிள் பிரைஸ்ல குயிக்கா பண்ணி தராங்க. இந்த சம்மர் சீசன் முன்னிட்டு மே 31 வரை உங்க காரை கொண்டு வந்து கம்ப்ளீட் கேஸ் ஃபில்லிங் பண்ணீங்கன்னா ஏசி ஏர் ஃபில்டரை ஃப்ரீயாவே மாத்தி தராங்க. அது மட்டுமா இவங்களே பெஸ்ட் மெட்டீரியல்ல அஃபோர்டபிள் பிரைஸ்ல காருக்கான கஸ்டமைஸ் சீட் கவர்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. எக்ஸாக்ட் லொகேஷன் அண்ட் சர்வீஸ் ரிலேட்டட் டவுட்ஸ்க்கு கீழ இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. முதல்ல உங்க காருக்குள்ள இருக்கிற ஏசியை சர்வீஸ் பண்ணி உட்கார முடியலன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கடி கார் கடன் கொடுக்குற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்ஜத் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.